Hi students, welcome to Neet Apatrik. In the video, we will talk about round 2 category. Kudiya. Expected seat matrix, category wise. First, government colleges, we will category wise expect panna. With OC category, panna. Without OC category, we will talk about the video. We will subscribe to the Neet Apatrik channel, subscribe to the bell button, click the bell button, and click the video. Notification. We will the video. First of all, we will check students, WhatsApp, and call panni, parents, call panni, seat matrix engalukku neenga ore expected seat matrix podunga adil irundhu naanga connect panikrom appingiradha neraya per whatsapp liyum seri call paniyum ketta adala comment section ni seat matrix release pannunga bro expected seat matrix and the percentage vachi neenga release pannunga appdin solirundinga adha base panni ipa nama avanga tn medical selection inda vitta vacancy list base panni nama ipa seat matrix ready paniyaachu but ekkachukana students kekkradha enna na bro idla virtual vacancy varala selaver upgradation panipaanga and upgradation panna seats vandu namalukku virtual vacancy varum adala edhum kaamikala avanga vandu detailed ah endha oru notification namalukku tn medical selection la irundhu illa suppose innaiki night illana tomorrow nama edhirpaakalam detailed seat matrix nama edhirpaakalam adukidaila parents and students konja aavaloda irundhaanga indha maari seat matrix neenga vidunga bro category wise vidunga expected panni vidunga appdin solirundhi adukandi ready pannadha okay va vaanga video ku la polam first of all vandu pathina government colleges node seat matrix pathalam category wise enna bro with oc category without oc category na enna bro sila per vandu first round le oc ki seat fill up aayirum government colleges la sila per vandu enna vaagum nammalku vena appdinte appa and seat full ah nammalku bc ku la irangiradhukku vaipu irukku already round only looping method நடந்திருக்கலாம் அப்ப அந்த seats full-ஆ நமக்கு bc குள்ள நுழைஞ்சிருக்கும் அப்படி இருக்குறது ஒரு category without oc category with oc category னா oc category க்கு இப்ப seat இருக்குனே நம்ம வச்சு போடுறோம் without oc category னா oc க்கு seat இல்ல அப்படிங்கறத பேஸ் பண்ணி போடலாம் first வந்து நம்ம with oc category அப்படிን பாத்தீனா oc category with oc category க்கு oc மொத்தம் 31% seat-ல அதுல மொத்தம் 33 seat இருக்கு BC की मोटा 26.5 அதுல எத்தனை சீட் இருக்குனா 28 சீட்ஸ் இருக்கு BCM க்கு 3.5 அதுல எத்தனை சீட்ஸ் வருது அப்படினா 4 சீட்ஸ் தான் வருது அப்ப MBC க்கு மொத்தம் 20% இங்கேயும் परसेंटेज இங்கேயும் परसेंटेज அப்ப 20%ல மொத்தம் 21 சீட் வருது நமக்கு MBC க்கு நெக்ஸ்ட் SC க்கு 15% வருது அதுல எத்தனை சீட் வருது அப்படினா 16 சீட் வருது SC க்கு Next, SEA 3% SEA 3% na seat evlo irukkum 3 seats irukum ST ki mottham 1% evlo seats na 1 seats varudhu total seats 106 okay va TN medical selection la debita government vacancy list 106 adha ipdi dhaan with appa with OC category seats irunduchu appo across category cut off decrease aaru romba rombave kashtamana oru soolnila adhiley nama idhiley paathaach இந்த seat matrix ல நம்ம பார்த்தாச்சு OC category ஓட seats அப்படியே 33 seats OC category இருக்கு அப்படினா BC BCM MBC SC SCS ST குறிய cut off குறையிறது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கமி இன் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல இப்ப without OC category without OC category னா பாத்தீங்க அப்படினா without OC category க்கு அதே 26.5% BC category க்கு நமக்கு percentage ஒதுக்கி இருக்காங்க அதுபடி பார்த்தோம்னா மொத்தம் 41 seats வருது BCM க்கு மொத்தம் 5 seats, MBC க்கு மொத்தம் 31 seats, SC க்கு மொத்தம் 24 seats, SCA க்கு மொத்தம் 4 seats, ST க்கு 1 seats without OC. இந்த மாதிரி without OC ஆனா கட் ஆஃப் கண்டிப்பா குறையும். நாம ஆல்ரெடி without OC கேட்டகரிக்கு தான் கட் ஆஃப் மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் போட்டோம். மோஸ்ட்லி ரவுண்ட் 2 னோட அப்படி தான் நடக்கும். without OC கேட்டகரியோட தான் நடக்கும். நடக்கும் OC க்கு என்ன ஒரு சீட் போகும். அட்லீஸ்ட் ரெண்டு சீட் போலாம். செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ்ல ஒரு 4 சீட் போலாம். இவ்வளவு தான் OC போவே தவிர மொத்தமே 33 சீட்டுமே OC க்கு போகாது. அதனால வந்து ஒரி பண்ணதேல மோஸ்ட்லி நம்ம போட்டுக்க கூடிய கட் ஆஃப் வந்து வித்தவுட் ஓசி கேட்டகரியில போட்டுறோம் இல்ல சார் உங்களுக்கு வித் ஓசி கேட்டகரியோட உங்களுக்கு கட் ஆஃப் போடுங்க அப்படினால கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா நாளைக்கு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் இப்ப செல்ஃப் ஃபைனான்சிங் கவர்மெண்ட் கோட்டா காலேजेसல எவ்வளவு சீட்ஸ் கேட்டகரி வைஸ் இருக்கு அப்படிங்கறத டீடைலா பார்த்தறலாம் இப்ப நெக்ஸ்ட் எஸ்எஃப் மெடிக்கல் காலேजेसனுடைய கேட்டகரி வைஸ் பார்த்தறலாம் எவ்வளவு சீட்ஸ் வித் ஓசி வித்தவுட் ஓசி கி First, with OC category, with OC category, first OC ki motto 31% seat, BC ki 26.5%, BCM ku 3.5%, MBC ki motto 20%,
எஸ்சிக்கு மொத்தம் 15%, எஸ்சிஏக்கு மொத்தம் 3%, எஸ்டிக்கு 1%, மொத்தம் எவ்வளவு சீட்ஸ் வந்து அக்ராஸ் கேட்டகரி வருதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓசிக்கு மொத்தம் 93 சீட்ஸ் ஒதுங்குது, பிசிக்கு மொத்தம் 80 சீட்ஸ் ஒதுங்குது, பிசிஎம்க்கு மொத்தம் ஸ்டூடெண்ட்ஸ் 10 சீட் ஒதுங்குது, பிசிஎம்க்கு 10 சீட்ஸ் ஒதுங்குது, எம்பிசிக்கு மொத்தம் 60 சீட் ஒதுங்குது, எஸ்சிக்கு மொத்தம் 45 சீட் ஒதுங்குது, எஸ்சிஏக்கு மொத்தம் 9 சீட் ஒதுங்குது, எஸ்டிக்கு மொத்தம் 3 சீட் ஒதுங்குது. ஓகேவா? அப்ப இது வந்து வித் ஓசி கேட்டகரி. வித் ஓசி கேட்டகரியோட பாத்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் உங்களுக்கு ரொம்ப கம்மியான அளவு தான். பிரைவேட் காலேஜ்ல ஒரு மார்க் தான் கம்மியாகவே வாய்ப்பே இருக்கு, அதுக்கு கம்மியாக வாய்ப்பு கிடையாது. செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஏன்னா ஓசி கேட்டகரியில 93 சீட் போயிடுச்சு அப்படின்னா மிச்ச கேட்டகரியில எவ்வளவு சீட்ஸ் இருக்கு? பிசியில 80, பிசிஎம்ல 10, எம்பிசியில 60, எஸ்சியில 45, எஸ்சியில 9, எஸ்டியில 3. அப்ப அக்ராஸ் கேட்டகரி கட் ஆஃப் வந்து நம்ம போட்டிருக்க கட் ஆஃப் விட ரொம்ப கம்மியாயிரும் வித் ஓசி கேட்டகரி தான். நம்ம போட்டிருக்கக்கூடிய கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் ஓசி கேட்டகரி. அதை பாக்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். வித்தவுட் ஓசி கேட்டகரி நம்ம மோஸ்ட் எக்ஸ்பெக்ட் கட் ஆஃப் ரவுண்ட் டூ கவுன்சிலிங். நெக்ஸ்ட் வந்து வித்தவுட் ஓசி கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா அக்ராஸ் கேட்டகரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு சீட்ஸ் வருதுன்னா பிசிக்கு மொத்தம் 115 சீட்ஸ் வரும், பிசிஎம்க்கு மொத்தம் 16 சீட்ஸ் வரும், எம்பிசிக்கு மொத்தம் 87 சீட்ஸ் வரும், எஸ்சிக்கு மொத்தம் 65 சீட்ஸ், எஸ்சிஏக்கு மொத்தம் 13 சீட்ஸ், எஸ்டிக்கு மொத்தம் 4 சீட்ஸ். இது வந்து வித்தவுட் ஓசி கேட்டகரி. இதை அடிப்படையா வச்சுதான் நம்ம கட் ஆஃப் போட்டிருக்கும். அதே மாதிரி கட் ஆஃப் இந்த பேசிஸ்ல தான் வரும். ஓசிக்கு மொத்தமாவே 93 சீட்ஸ் எல்லாம் போக வாய்ப்பு கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 4-5 சீட்ஸ் தான் ஓசிக்கு போகும். மிச்ச சீட்ஸ் ஃபுல்லா லூப்பிங் மெத்தட் மூலமா மத்த கேட்டகரிஸ் வரதுதான் வாய்ப்பு எக்கச்சக்கமா ஆகும். ஓகேவா? அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் கேட்ட நல்லா டீட்டெயில்டான சீட் மேட்ரிக்ஸ் வித் ஓசி கேட்டகரி, வித்வுட் ஓசி கேட்டகரி டீட்டெயில் போட்டாச்சு. இது எக்ஸ்பெக்டட் சீட் மேட்ரிக்ஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட நீட் ஆப்பர்டிக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை தெரியப்படுத்தி. ஏன்னா அக்ராஸ் கேட்டகரி வந்து எவ்வளோ சீட்ஸ் இருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தாலும் எவ்வளோ சீட்ஸ் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியணும். அதனால இது எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி நம்ம சேனல் குரோக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.